ஹலோ buddies, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ஜட்டாயு எர்த் சென்டர். வெயிட் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த ஜட்டாயு எர்த் சென்டரோட 360 டிகிரி வியூவிலேருந்து ட்ரோன் வியூ வரைக்கும் எல்லாருமே போட்டுட்டாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட வியூ, அதாவது எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா இல்லையா அப்படின்றத பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளான ஷார்ட்டான வீடியோவாக இருக்க போது. லெட்ஸ் கோ. 1180 இங்கே பே பண்ணணும். மீதி வந்து கேபிள் காருக்கு வந்து இன்னொரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு பே பண்ணணும். ஃபுல்லாக வந்து ஜிபே கார்ட்ஸ் எந்த பேமெண்ட்ஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, எதுவும் கேஷ் பண்ணுங்க. நானே கேட்டேன் இவன்ட்டு என்ன சொன்னேன், கீழே எங்களை வச்சு ஃபுல் போர்ட்ரேட் எடுறானா, கீழே மட்டும் எடுத்து வச்சிருக்கான் ஒரு மாதிரி. தான் தெரியுது, பார்த்துக்கங்க. இவர் தான் எங்களோட கேமராமேனு. இங்கே வந்து ரெண்டு விதமான வழி இருக்குது போகிறதுக்கு. ஒன்று கேபிள் கார், இன்னொன்று வந்து வாக்கிலே போகலாம். கேபிள் கார் போனால் எனக்கு தெரிஞ்சு 5 to 10 minutes, நடந்து போனோம் அப்படின்னா 1 kilometer தான் சொன்னாங்க. சரி போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள 826 steps இருந்தாங்க. சரி வேணாம், எக்ஸ்ட்ரா 250 ஆனாலும் பரவாயில்ல. எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நச்ச சமையல்காரனாவே மாறிட்டான். வெல்கம் டு வாண்டர் வாக்ஸ். நீங்கள் வாங்கின பில்லை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு டைம் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. இந்த இடத்துல அகைன் உங்களோட பில்லை செக் பண்ணிவிட்டு ரோப் காருக்கான பில்லை வாங்குறதுக்கு இங்கே தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த பில்லை நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் ஏரியாவில் உட்கார வச்சுருப்பாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் 1313. அது அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சிருக்கேன். அதாவது சில்ட்ரன் பிலோ 90 centimeters ஹைட்டு அவங்களுக்குலாம் ஃப்ரீ. 90 centimeters அபவ் இருந்தால் டிக்கெட் வாங்கியே ஆகும். அப்புறம் வேறு என்ன பார்த்து அதே மாதிரி 5 மணி வரைக்கும் தான் இது இருக்கும். 5 மணிக்கு அப்புறம் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 6:15 நீங்கள் வந்து மேலே அந்த டாப்புக்கு ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து 4-5 மணிக்குலாம் வந்து டிக்கெட் வாங்கிடுங்க. இந்த வெயிட்டிங் ஏரியாவாக இருக்கட்டும், உள்ளார நீங்கள் நடந்து வந்த ஏரியாவாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக க்ளீனாக ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ரோப் காரில் இந்த ஜட்டாயு சிலையை ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 minutes ஆகும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் ரொம்ப வேகமாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் நேரம் நிறுத்தி நிதானமாக ஒரு சில இடத்துல லிட்ரலி நிறுத்தியே வச்சுருவாங்க. பட் இந்த ரோப் கார் எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் போனதே இல்லை அப்படின்னா உண்மையாகவே யூனிக்கான ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா இருக்கு, அந்த ரோப்ல போறது நல்லா இருக்கு. ரோப்ல போறதை தாண்டி அந்த வியூ தான் வேற மாதிரி இருக்குது. ஹெலிகாப்டர் ரைடு இருக்குது. ஹெலிகாப்டர் ரைடு இருக்கா இங்க? ஹெலிகாப்டர் ரைடு அது இல்லாம இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்குல்ல, சில 2-3 ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்குது. என்னது அந்த மவுண்டைன் இது மாதிரி அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க. பட் இப்போ எதுவுமே இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் பேன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வரலாறு வாத்திய எதுக்கு இப்ப ஜட்டாயு சிலை இங்க வச்சிருக்காங்க? யாரு ஜட்டாயு, யார் இந்த கழுகு, என்ன தெரியலாங்க. இப்ப சொல்லு. இல்ல ராமாயணத்துல வந்து சீதாவை வந்து ராவணன் கடத்திட்டு போறாருல, கடத்திட்டு போறப்போ
போகிறது இந்த இது ஜட்டாயுன்ற இந்த ஈகிள் மாதிரி இருக்குங்க. இது வந்து அவர்கிட்ட போராடும் சீதாவை காப்பாற்றுறதுக்கு. ஸோ காப்பாற்றும் போது ராவணன் பண்ணுவான், ஒரு ஸ்வாட் வச்சு வெட்டும் போது இது ஒரு ரெக்கை வந்து வெட்டிடும். வெட்டி விழுந்த இடம் தான் இது. ஓஹோ, இதான் விழுந்த இடம். இதான் விழுந்த இடம். ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால அதுக்கு இங்கே அந்த இதுதான் அந்த ஜட்டாயு. ஜட்டாயுக்கு தம்பி ஒருத்தர் அப்படியே, அவர் பேர் என்ன? சும்மாறா. அண்ட் இந்த இடத்துலயே லெமன் ஜூஸ், சமோசா, வடை இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஜட்டாயு சிலையை பார்க்குறப்போ எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சோ அதே மாதிரியே சுற்றி இருக்கிற வியூவாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சிலையை தாண்டி சில கோயில்கள், அது மட்டும் இல்லாமல் ராமர் பாதமும் அந்த இடத்துல இருந்துச்சு. பார்த்து முடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். ஸோ இதோட வர்க்கலா ட்ரிப்பு முடியுது. ஆனால் இதே மாதிரி சூப்பரான வீடியோவோட நாங்கள் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். See you, bye bye buddies.